ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் எங்கே நின்றுட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, லொக்கேஷன் வந்து நீலாம்பூர் பைபாஸ், எல்என்டி பைபாஸ் கிட்ட. நான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண பிளேஸ் வந்து கோயம்புத்தூர் டு சென்னை. எந்த பஸ்னால் கண்ணூர் டு கோயம்புத்தூர் போகிற, கண்ணூர்லேருந்து சென்னை போகிற KSRTC ஸ்விஃப்ட் பஸ்ஸு. வண்டி வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 hours டிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இங்கே ஒரு 11 o'clockலாம் வந்துட்டேன். வந்து ஒரு பேக்கரியில் நின்றுட்டுருக்கேன். அந்த பேக்கரி லொக்கேஷன் தான் இது. பேக்கரி நேம் வந்து ஆவ்னி பேக்கரி, 24 hours பேக்கரின்னாங்க. சரி, அந்த அண்ணா நல்லா பேசினாங்க. அந்த அண்ணாட்ட கொஞ்ச நேரம் பேசிவிட்டு இங்கே பேக்கரியில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். டிரைவருக்கு மெசேஜ் பண்ணேன், கண்டக்டர் வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணாங்க. வண்டி 3 hours டிலேன்னு இருக்காங்க. ஸோ வெயிட்டிங் எத்தனை மணிக்கு வருதுங்கிறத நான் சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் வீடியோ ஃபேஸிங்கிறதுனால கொஞ்சம் டங் ரோலாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ். இப்போ நான் வர வீடியோஸ் எல்லாமே வந்து நான் வெயிட்டிங் டைமில் எடுத்த வீடியோஸ் தான். ஸோ இந்த ட்ராவல் பற்றின ஒரு குயிக் பேக்ரவுண்ட் என்னென்னா, நான் பொள்ளாச்சிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் ஏற்கனவே இது ஓணம் வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால ஆன்லைனில் டிக்கெட் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரைவேட்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஸோ SCTC புக் பண்ணலான்ட்டு தான் ஐடியா வச்சுருந்தேன். 11:30க்கு ஒரு ஸ்பெஷல் இருந்துச்சு, AC சீட்டர் ஸ்லீப்பர். அது புக் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு கேரளா RTC வந்து இந்த ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறது தெரிஞ்சிச்சு, ஓணம் ஸ்பெஷலுங்கிறதுனால. ஸோ அவங்க வெப்சைட்டில் போய் பார்க்கும்போது இந்த கேரளா ஸ்விஃப்ட் அந்த பஸ்ஸு டீலக்ஸ் ஏர்பஸ்ன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டாக இருந்துச்சு. கண்ணூர் டு சென்னை பஸ்ஸு 10:20 PM டிபார்ச்சர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க கோயம்புத்தூர். ஸோ மற்ற எல்லாமே LNT பைபாஸ்ன்னு போட்டதுனால நான் இந்த பஸ்ஸை சார்ட் அவுட் பண்ணேன். அது சார்ட் அவுட் பண்ணிவிட்டு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 693 அஃபோர்டபுள் ப்ரைஸு. ஸோ புக் பண்ணிட்டேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு ஓணம் வீக்கெண்டுங்கிறதுனால கண்டிப்பாக அது லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பொள்ளாச்சியிலேருந்து வரும்போது எனக்கு 3:33க்கெலாம் டிக்கெட் மெசேஜ் வந்துச்சு. இந்த வண்டியோட டிபார்ச்சர் கண்ணூரில் 4 o'clock. ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண பஸ்ஸுக்கு நான் கால் பண்ணி பார்த்தேன். எவ்ரி ஒரு 1 hour 30 minutes கேப் விட்டு நான் கால் பண்ணேன். கால் பிக் பண்ணல. அண்ட் ஃபைனலாக 9 o'clock அவங்க கால் பிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பஸ்ஸு 3 hours டிலே ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னாங்க. நான் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் ரீச் ஆகிட்டேன். ஸோ சிங்காநல்லூர் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து நான் கிளம்பி காந்திபுரம் வந்து காந்திபுரத்துலேருந்து பொறுமையாக கிளம்பி நான் இந்த LNT பைபாஸ்க்கு வந்து ரீச் ஆனேன். ரீச் ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா 11 o'clock வந்துட்டேன். வந்தபோது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது இங்கே ஒரு 24 hours பேக்கரி இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல, அங்கே வெயிட் பண்ண பஸ் வரும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் 11 o'clock ரீச் ஆகிட்டு போகிற வர பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்து கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி என்னடா இது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுனால ஓகே ஃபைன் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வண்டி எப்போ வந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு 2:45க்கு தான் வந்து வண்டி டேர்ன் அப் ஆச்சு. 2:30லேருந்து எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க க்ரூஸு. ஸோ 2:30க்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எதுக்கிட்ட இருக்கீங்கன்னு சொன்னாங்க. லொக்கேஷன் அவங்களால கெஸ் பண்ண முடியல. நான் அப்புறம் திருப்பி அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்னோடய லைவ் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டு அண்ட் தென் அவங்களோட லைவ் லொக்கேஷன் அனுப்பிச்சதுக்கப்புறம் நான் சொன்னேன் இந்த மாதிரி நீங்கள் வந்து வர அடுத்த டோல்கேட் பக்கத்தில் இருக்க பேக்கரியில் நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னாங்க. அப்புறம் அங்கே பஸ்ஸுக்காக நான் நின்றுட்டு இருந்துக்கும் போது ஆல்மோஸ்ட் வேறு எந்த பேசஞ்சர்ஸுமே இல்லை, நான் ஒருத்தன் தான் இருந்தேன். பட் பேக்கரியில் வந்து ஆளுங்க வந்துட்டு போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் பயம் ஒன்றும் தெரியல, நம்ம தனியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபைனலாக இந்த பஸ்ஸு வந்துச்சு. ஸோ கேரளா RTCயோட ஸ்விஃப்ட் டீலக்ஸ் ஏர்பஸ். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து ஒரு 2x2 புஷ்பேக் சீட் இருக்க பஸ்ஸு. இது வந்து BS6 இன்ஜின் இந்த பஸ்ஸில் இருக்குது. ஸோ இந்த கேரளா RTCயில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு 3 set ஆஃப் நியூ சர்வீசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒன்று வந்து இந்த ஸ்விஃப்ட் டீலக்ஸ் ஏர்பஸ், அதுதான் இப்போ பார்க்குறீங்க. இன்னொன்று வந்து கருடா AC சீட்டர் பஸ்ஸு. அப்புறம் மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா கஜராஜா வால்வோ AC ஸ்லீப்பர். ஸோ இதில் இந்த ஸ்விஃப்ட் ட்ரை பண்ணுங்கிறதுக்காக வந்தேன். அப்பியரன்ஸ் பார்க்கும்போது வெளியிலேருந்து பார்த்தா ஒரு ஸ்டாஃப் பஸ் லுக் இருந்தாலும் இன்டீரியர் வந்து நல்லா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. புஷ்பேக்கும் வந்து ரிக்ளைன் ஆங்கிள் ஓரளவுக்கு இருந்துச்சு. நம்ம ஒரு 300-400 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோன்னா நம்ம பாடி பெயின் இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ள டிவி ஒன்று இருந்துச்சு. அப்புறம் வேறு ஏர்பஸ்ங்கிறதுனால சஸ்பென்ஷன் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வண்டி வந்து பில்ட் பண்ணதுன்னா TVS குளோபல் அவங்க தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட ஆக்சுவல் பிக்கப் டைம் வந்து 10:20 PM. பட் நான் ஏறின பிக்கப் டைம் பார்த்தீங்கன்னா 2:45 AM. அங்கே வந்தவுடனே என்னோடய டிக்கெட் செக் பண்ணிவிட்டு அவங்க ஒரு சின்ன ஷார்ட் பிரேக் எடுத்தாங்க. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புன டைம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2:52 AM கிளம்புனுச்சு. இந்த பிக்சர்ஸ்லாம் நான் வந்து என் ரூட்டு அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுற டைம் அப்போலாம் எடுத்தது தான். ஸோ இதுதான் அந்த சீட்டர் கான்ஃபிகரேஷன்ஸ். இந்த மாதிரி தான் 2+2 சீட்ஸு புஷ்பேக்கு. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து 2:52க்கு எடுத்தாங்க. நான் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண டயரில் எனக்கு செம்ம தூக்கம், அதனால் தூங்கிட்டேன். நைட் மோடில் வந்து ப்ளூ லைட்ஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே மலையாள சாங்ஸ் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப லவுடாக இல்லை, அவங்களுக்கு கேட்குற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம் பைபாஸ் வந்து 5:15 AM. சடனாக முழிச்சு பார்த்தா 5:15 AM சேலம் பைபாஸு. திருப்பி அடுத்த ஷாக் என்னென்னா கள்ளக்குறிச்சி டோல் தாண்டி பயோ பிரேக் ஸ்டாப் பண்ணாங்க. அது எத்தனை மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clockலேருந்து 7:10 வரைக்கும் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. வண்டி வந்து 85 ஸ்பீட் லாக்கு. பட் எப்படி வந்து அவங்க இவ்வளோ ஷார்ட் டைமில் ரீச் ஆனாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரல, அதனால் நான் முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு மலையாள மூவி ப்ளே பண்ணாங்க. சவுண்டு வந்து அவ்வளோவா கேட்காதனால என்ன மூவின்னு நான் ஃபோக்கஸ் பண்ணல. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தூர்பேட்டை பைபாஸ் கிராஸ் பண்ணும்போது 7:38 AM கிராஸ் ஆச்சு. அண்ட் தென் ஸ்பீடு வந்து 78, 80 அந்த ரேஞ்சு தான் உனக்கு எனக்கு ஆப்பில் காட்டுச்சு. அப்புறம் செங்குறிச்சி டோல் தாண்டும் போது பார்த்தீங்கன்னா 7:45 AM செங்குறிச்சி டோல் தாண்டினோம். அங்கே தாண்டி கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு டிஃபன் பிரேக் போடுறதுக்காக ரிக்வஸ்ட் பண்ணாங்க பேசஞ்சர்ஸ். ஸோ அதனால் ஒரு ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணாங்க. சிவகாமி மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. ஹோட்டல் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. உள்ளே வந்து தோசைலாம் இல்லை, வெறும் இட்லி மட்டும் தான் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ பேசஞ்சர் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து விக்ரவாண்டி டோல்கேட்டு, அப்புறம் போகிற வழியில் திண்டிவனம், அப்புறம் பரனூர் அங்கெல்லாம் வந்து ஆளுங்க போட் பண்ணாங்க. கொஞ்சம் பேர் இறங்கியிருந்தாங்க, அப்புறம் கொஞ்சம் பேர் போட் பண்ணாங்க. திருவண்ணாமலை பைபாஸ் தாண்டும் போது 9:16 AM நாங்கள் க்ராஸ் பண்ணோம். அப்புறம் அங்கேருந்து திருப்பி வண்டி சேம் ஸ்பீட் மெயின்டைன் பண்ணிவிட்டு பரனூர் டோல்கேட் தாண்டும் போது பார்த்தீங்கன்னா 10:17 AM தாண்டிட்டோம். அப்புறம் க்ரூஸ் 2 பேரையும் சொல்லி ஆகணும், ரொம்ப ஃப்ரெண்ட்லி. பேசஞ்சர்ஸ் கேட்ட எல்லா ரிக்வஸ்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணாங்க. தமிழ் கொஞ்சம் அவங்களுக்கு தெரியலனாலும் பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அவங்க மலையாளத்தில் ரிப்ளை பண்ணாங்க. ஆனால் அவங்க ரொம்ப கஷ்டம். ஈவினிங் 4 மணிக்கு எடுத்து 11:30 ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டன் வந்து 6 மணிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் ஆம்னி பஸ் ஸ்டாண்டு தாண்டும் போது டைம் பார்த்தீங்கன்னா 11:32 AM. அண்ட் ஃபைனலாக சிஎம்பிடி ரீச் ஆகும்போது 11:35 AM ரீச் ஆகிட்டோம். டோட்டல் ஜேர்னி ஹார்ஸ் பார்த்தீங்கன்னா 8 hours 43 minutes, விச் இஸ் குட் டைம். ஒர்த் ஜேர்னின்னு நான் சொல்லுவேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.